ஹலோ மை டியர்ஸ், இது உங்களுக்கான சேனல் ஈஸியாக படிக்கலாம். 10th ஸ்டாண்டர்ட்லேருந்து நான் உங்களுக்கு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். இப்போ தான் நம்ம சேனலில் நியூ சப்ஸ்கிரைபராக இருந்தீங்க அப்படின்னா எல்லா வீடியோஸையும் பார்த்துட்டு வாங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சீக்கிரமாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. இன்றைக்கி என்ன பார்க்கலாம்னா 10th சயின்ஸ்லேருந்து ஃபிசிக்ஸ் ப்ராப்ளம்ஸ். ஏற்கனவே நான் உங்களுக்கு யூனிட் 1, 2, 3 அப்லோட் பண்ணிட்டேன். யூனிட் 4 தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். யூனிட் 4ல் வந்து 4 ப்ராப்ளம் சம்ஸ் இருக்குது. 4 ப்ராப்ளம் சம்ஸ் இப்போ நம்ம சால்வ் பண்ணிடலாம், ஈஸியாக சால்வ் பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட் கொஷின் பாருங்கள். நம்ம ப்ராப்ளமை பொறுத்த வரைக்கும் எப்படி பார்க்கலாம்னா ஈஸியாக பார்க்கறதுக்கு எங்கெல்லாம் ஃபஸ்ட்டு நம்பர்ஸ் இருக்குது அப்படின்னு பாருங்கள். அதெல்லாம் ஃபஸ்ட்டு நோட் பண்ணிக்கோங்க. 420 வாட்ஸ்ன்னு இருக்குது, 180, 220 இதுதான் நம்பர் இந்த பேஷன்ஸில். அப்புறம் என்ன ஃபைண்ட் அவுட் பண்ண சொல்லியிருக்காங்க, வாட் இஸ் த கரண்ட். கரண்ட்னா என்ன, நமக்கு கரண்ட்னா ஐன்னு தானே சொல்லுவோம் கரண்ட்டை. அப்போ கரண்ட் ஐ வந்து நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ண போகிறோம். இப்போ இந்த வேல்யூ என்ன, இந்த வேல்யூ என்ன, இந்த வேல்யூ என்ன, என்னென்ன கிவன் கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு பாருங்கள். 420 டபிள்யூன்னு கொடுத்துருக்குறாங்களா. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து எனர்ஜினா என்ன, பி பொட்டன்ஷியல் எனர்ஜின்னு சொல்லுவோம். அப்போ பி வந்து என்னன்னு கொடுத்துருக்குறாங்க, 420ன்னு கொடுத்துருக்குறாங்க. அதை நம்ம எழுதிக்கலாம். இங்கே பவர் கன்சியூம்டு எனர்ஜினா பவர்னு வச்சுக்கலாமா. இங்கே ஐன்றதுனால அதுக்கு ரிலேட்டடாக இருக்கிறது எனர்ஜினா பவர் தான். ஸோ இந்த பி வந்து பவர் எவ்வளோ இருக்குது, பவர் கன்சியூம்டு எலக்ட்ரிக் அயன்னு கொடுத்துருக்குறாங்க. அப்போ பவர் கன்சியூம்ட் எலக்ட்ரிக் அயன். உங்களுக்கு என்ன அவங்க கொடுத்துருக்குறாங்களோ நீங்கள் அப்படியே எழுதிக்கலாம். அதை என்னென்ன அவங்க கொடுத்துருக்குறாங்க, 420 டபிள்யூன்னு கொடுத்துருக்காங்க. அதை நம்ம என்னன்னு வச்சுக்கலாம், பின்னு வச்சுக்கலாம். சரிங்களா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திரும்ப ஒரு 180 டபிள்யூன்னு கொடுத்துருக்குறாங்க. அதையும் எப்படி யூஸ் பண்ணிக்கலாம்னா அதுவும் பவர் கன்சியூம்ட், ரெண்டுமே இதில் பவர் கன்சியூம்டுன்னு கொடுத்துட்டாங்க. பட் இதுக்கு என்ன டிஃப்ரென்ஸ், இதுக்கு என்ன டிஃப்ரென்ஸ்னு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ரேட் வந்து இதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. சரிங்களா. அண்ட் இது வந்து என்ன மினிமம் ரேட். அப்போ இது வந்து மேக்ஸிமம் ரேட்டு, இது மேக்ஸிமம். இதுக்கான டிஃப்ரென்ஸ் இது ரெண்டுமே ஒன்றுன்றதுனால இது தனித்தனியாக நம்ம பிரிச்சுக்கிறதுக்காக இது மேக்ஸிமம் மினிமம்னு அவங்க கொடுத்துட்டாங்க. இப்போ இதுலேருந்து நம்ம என்ன ஃபைண்ட் அவுட் பண்ணலான்னா கரண்ட் ஐ வந்து நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ண போகிறோம். ஸோ இதுக்கு ரிலேட்டடான ஃபார்முலா என்னெல்லாம் கிவன் கொடுத்துருக்காங்களோ அதெல்லாம் எழுதிக்கலாம். அப்ளைடு வோல்டேஜ் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. அப்ளைடு வோல்டேஜ் வந்து 220. ஸோ கிவன் எல்லாத்தையும் எழுதியாச்சு. இங்கெல்லாம் நம்பர்ஸ் இருக்குது, அதெல்லாம் நோட் பண்ணியாச்சு. இப்போ பி இருக்குது, வி இருக்குது, ஐ இருக்குது. இது மூணுத்தையும் வச்சிருக்கிற ஃபார்முலா என்னென்னா P ஈக்குவல் டு VI. இந்த ஃபார்முலா தான் இப்போ 3 கிவனுக்குமே இருக்கிறது ரிலேட்டடான ஃபார்முலா இதுதான், P ஈக்குவல் டு VI. இதுலேருந்து நம்ம என்ன ஃபைண்ட் அவுட் பண்ண போகிறோம்னா ஐ தான் ஃபைண்ட் அவுட் பண்ண போகிறோம். அப்போ ஐ மட்டும் இந்த சைடு வச்சுக்கலாங்களா. ஐ மட்டும் இங்கே வச்சுக்கிட்டோம்னா ரிமைனிங் என்ன இருக்கும், P இருக்கும். V வந்து மல்டிப்ளைல இருக்கு, இந்த சைடு போச்சுன்னா டிவைட் ஆகும். சரிங்களா. அப்போ ஐ ஈக்குவல் டு இதையே நம்ம எப்படி எழுதிக்கலாம்னா ஐ ஈக்குவல் டு P/Vன்னு எழுதிக்கலாம். இதை வந்து நான் அப்படியே அங்கே மாற்றி எழுதியிருக்கிறேன். ஸோ ஐ தான் நம்ம இங்கே கண்டுபிடிக்க போகிறோம். 2 P இருக்கு, V வந்து 1 தான் இருக்கு. அப்போ என்ன பண்ணிக்கலாம்னா இதை ஆஃபாக டிவைட் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் ஐ ஈக்குவல் டு P. ஃபர்ஸ்ட் வந்து இதை எடுத்துக்கலாங்களா, மேக்ஸிமம்ல எடுத்துக்கலாம். எவ்வளோ நமக்கு 420. P வந்து 420, V எவ்வளோ கொடுத்துருக்காங்க 220ன்னு கொடுத்துருக்காங்க. கேன்சல் பண்ண முடிஞ்சதுன்னா நம்ம கேன்சல் பண்ணிக்கலாம். 0 0 கேன்சல் ஆகிடும். 2 டேபிளில் பண்ணலாமா, 1 1 1 2 0 1 2 0 2 2 0 1 2 0. அப்போ 21/11ன்னு இருக்கும். ஐ நம்ம என்ன இங்கே ஃபைண்ட் அவுட் பண்ணியிருக்கிறோம், ஐ ஈக்குவல் டு 21/11ன்னு ஃபைண்ட் அவுட் பண்ணியிருக்கோம். ஐனா என்ன, கரண்ட்டோட யூனிட் என்ன, ஆம்பையர் அப்படின்னு நீங்கள் எழுதிக்கலாம். இப்போ அடுத்த ஐக்கு வாங்க பார்க்கலாம். 2 பவர் கொடுத்துருக்குறாங்க. இப்போ இது நம்ம கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இப்போ இது என்ன நமக்கு 180. அப்போ இங்கே ஐ ஈக்குவல் டு பின்னு இருக்க வேண்டிய இடத்துல என்ன போட்டுக்கலாம், 180ன்னு போட்டுக்கலாம். V வந்து 1 தான் கொடுத்துருக்காங்க, என்னன்னா 220. அதையும் இங்கே போட்டுக்கலாம். கேன்சல் ஆச்சுன்னா 0 0 கேன்சல் பண்ணிடலாம். இது ரெண்டுமே 2 டேபிளில் 9 2s are, இது 11 2s are. ஆன்சர் நமக்கு ஐ ஈக்குவல் டு 9/11. யூனிட் வந்து நமக்கு ஆம்பையர். இதோட நீங்கள் ஆன்சர் முடிச்சிட்டிங்கனாலும் சரி, அப்படி இல்லைன்னா அடுத்த ஸ்டெப் எப்படி போடலாம்னா ரெண்டுத்தையுமே டிவைட் பண்ணி போடுங்க. 21/11 என்ன அப்படிங்கிறது நீங்கள் டிவைட் பண்ணி நீங்கள் ஆன்சர் போட்டுக்கோங்க. இதுக்கான ஆன்சரை நான் உங்களுக்கு இங்கே டிவைட் பண்ணி காமிச்சிருக்கிறேன், அதை அப்படியே பார்த்துக்கோங்க புரியுதான்னுட்டு. ஆன்சர் நமக்கு என்ன வந்துச்சு பாருங்க, 1.909 வந்திருக்கு. 1.909 ஆம்பியரை நீங்கள் ஏன் போட்டால் கூட சரி. ஸோ ஐ வந்து மேக்ஸிமம் ரேட்க்கு ஃபைண்ட் அவுட் பண்ணியாச்சு. அதே மாதிரி 9/11 நான் இங்கே போட்டு காமிச்சிருக்கிறேன். எப்பயுமே வந்து பாயிண்ட் ஃபர்ஸ்ட்ல வரக்கூடாதுன்றதுனால ஒரு 0 முன்னாடி சேர்த்துக்கலாம். ஐ ஈக்குவல் டு வேல்யூ என்ன, 0.818 ஆம்பியர். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் நம்ம முடிச்சாச்சு. மேக்ஸிமம் ரேட்க்கும் மினிமம் ரேட்க்கும் 2 ஐ கண்டுபிடிச்சாச்சு. செகண்ட் கொஸ்டின் பாருங்க. செகண்ட் கொஸ்டின் பார்க்கலாம். A 100 watt
electric bulb is used for 5 hours daily and 4 60 watt bulbs are used for 5 hours daily. Calculate the energy consumed in the month of January. நமக்கு வந்த ஆன்சரை நம்ம கிலோ வாட்ஸ் ஹவர்ல கொடுக்கணும். ஸோ இங்கே பாருங்க எத்தனை வாட்ஸ் கொடுத்துருக்காங்க, 100 வாட் ஒன்று கொடுத்துருக்காங்க, 60 வாட் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ இது நம்ம கிவனே வந்து தனித்தனியாக எழுதிக்கிட்டானா நமக்கு இன்னும் ஈஸியாக புரியும். நம்ம ஹெட்டிங் எப்படி போட்டுக்கலாம்னா 100 வாட் பல்புக்கு இங்கே நம்ம கிவன் எழுதிக்கலாம். இப்படி போட்டிங்கன்னா உங்களுக்கு சம் போடும் போதே ஈஸியாக இருக்கும். 60 வாட்ஸ் பல்புக்கு நம்ம இங்கே கிவன் எழுதிக்கலாம். கிவன் பாருங்கள் என்னென்ன சொல்லியிருக்காங்க, இதில் எத்தனை பல்புன்னு கொடுத்துருக்குறாங்களா, நம்பர் ஆஃப் பல்ப்ஸ் எத்தனைன்னு நமக்கு தெரியாது, டிஃப்ரென்ஷியேஷன் மாதிரி எழுதிக்கோங்க, இது நமக்கு தெரியாது. 60 வாட்ஸில் பாருங்கள் எத்தனை பல்ப்ஸ் கொடுத்துருக்குறாங்க, 4ன்னு கொடுத்துருக்குறாங்க இங்கே. அப்போ நம்பர் ஆஃப் பல்ப்ஸ் எவ்வளோ, 4ன்னு எழுதிக்கலாமா. பல்ப்ஸ் வந்து 4. டைம் வந்து எவ்வளோ சொல்லியிருக்காங்க, இதில் டைம் வந்து 5 ஹவர்ஸு, இதுலேயும் டைம் 5 ஹவர்ஸ். ஸோ வேறு ஏதாவது கிவன் கொடுத்துருக்குறாங்களா அப்படின்னு பாருங்கள். நல்லா நோட் பண்ணிங்கன்னா இப்போ ஜான்வரின்னு கொடுத்துருக்குறாங்க. ஜான்வரி மந்த் எத்தனை கொடுத்துருக்குறாங்க, ஜான்வரினா எத்தனை டேஸு, 31 டேஸ் அப்படின்றத நம்ம கணக்கில் வச்சுக்கணும். இங்கேயும் அதே 31 டேஸ் தான். ஸோ இப்போ நம்ம இதுக்கு தனியாக கண்டுபிடிச்சிக்கலாம். இப்போ இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, இதுக்கு ஸ்பெஷல் ஃபார்முலாலாம் எதுவும் கிடையாது. இதில் இருக்கிற கிவன் எடுத்து அப்படியே நம்ம ஃபார்முலாவாக மேக் பண்ணி போகிறோம். ஃபார்முலா பாருங்கள், 100 வாட்ஸ் பல்பா. அப்போ எங்கள் கொஷின் என்ன கேட்டிருக்காங்க, எனர்ஜி கன்சியூம்டுன்னு கேட்டிருக்காங்க. நம்ம இங்கே எனர்ஜி கன்சியூம்டுன்னு போட்டுக்கிட்டு என்ன கிவனோ அதை நம்ம ஃபார்முலாவாக மேக் பண்ணிக்கலாம். என்ன பாருங்கள், பவர் ஆஃப் பல்பு 100 வாட்ஸ்ன்னு கொடுத்துருக்குறாங்க. அப்போ நம்ம இது எப்படி எழுதிக்கலாம், பவர் ஆஃப் பல்பு, அதுக்கப்புறம் டைம் ரெண்டுமே தானே இருக்குது, இன்டூ நமக்கு டைம் அப்படிங்கிறத இங்கே நோட் பண்ணிக்கலாம். சரிங்களா. பவர் ஆஃப் பல்ப் எத்தனை வாட்ஸ் பவர், அது 100 வாட்ஸ் பவர். அப்போ 100 இன்டூ டைம் எவ்வளோன்னு சொல்லியிருக்காங்க, 5 ஹவர்ஸ் சொல்லியிருக்காங்க. 31 டேஸ்க்குமே சொல்லியிருக்காங்க. 31 டேஸில் 5 ஹவர்ஸ்னு கால்குலேட் பண்ணியிருக்காங்க. இப்போ 31 டேஸ்க்கு 5 ஹவர்ஸ். அப்போ இது எல்லாத்தையுமே எழுதிக்கலாமா, அதுதான் நான் இப்படி போட்டிருக்கேன். 100 இன்டூ 5 இன்டூ 31 நீங்கள் இங்கே டேரெக்டாக எழுதிக்கலாம். இதை நீங்கள் மல்டிப்ளை பண்ணி பாருங்கள் பார்க்கலாம். 31 × 5 நான் இங்கே மல்டிப்ளை பண்ணியிருக்கேன். இங்கே 2 0 இருக்கிறதால இங்கே 2 0 போட்டுக்கலாம். பட் கொஷினில் ஒரு ட்விஸ்ட் என்னென்னா கிலோ வாட்ஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. நம்ம இங்கே வாட்ஸ் தான் நமக்கு தெரியும், வாட்ஸில் தான் நம்ம ஆன்சர் கண்டுபிடிச்சிருக்கோம். கிலோ வாட்ஸ்னா என்னென்னா டிவைடட் பை 1000 பண்ண போகிறோம். இது வந்து வாட்ஸில் இருக்குது. கிலோ வாட்ஸ் பண்ணணும்னா 15500 இருக்கிறத டிவைடட் பை 1000ன்னு போட்டோம்னா நமக்கு இது கிலோ வாட்ஸ் பர் ஹவர் வந்துடும். சரிங்களா. இப்போ எதுதெல்லாம் கேன்சல் ஆகும், இந்த 2 0 கேன்சல் ஆகும். கீழே நமக்கு ஜீரோஸ் இருந்தது அப்படின்னா எத்தனை ஜீரோ இருக்குன்னு பாருங்க, இன்னும் ஒரு ஜீரோ தான் ரிமைனிங் இருக்குன்னா அப்போ ஒரு டிஜிட் தள்ளி நம்ம இங்கே பாயிண்ட் வச்சுக்கலாம். இப்போ கிலோ வாட்ஸ் ஹவர். ஸோ இதுக்கான 100 வாட்ஸ்க்கு நம்ம கண்டுபிடிச்சாச்சு. அடுத்தது இப்போ 60 வாட்ஸ். இதே மாதிரி தான் நம்ம இங்கே பண்ண போகிறோம். அதே தான் பாருங்க, எனர்ஜி கன்சியூம்டு என்ன, பவர் ஆஃப் பல்ப் இன்டூ டைம். அதே ஃபார்முலா தான் எழுதிக்கலாம். இப்போ நீங்கள் இந்த ஃபார்முலாலாம் பார்க்கலாம், இப்படி இருக்கிறதே நீங்கள் கால்குலேட் பண்ணிடுவாங்க. எத்தனை வாட்ஸ் நமக்கு 60 வாட்ஸு. இங்கே தனியாக வந்து நம்பர் ஆஃப் பல்ப்ஸ் வந்து 4 கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த இன்டூ 4ம் எடுத்துக்கலாம். இங்கே என்னன்னாலும் நம்பர் இருக்கும் அப்படி போட்டுக்கோங்க. இன்டூ 5 இன்டூ 31 இருக்கிற எல்லாத்தையும் நம்ம இங்கே நம்பர்ஸ் எல்லாம் மல்டிப்ளை பண்ணிக்கலாம். பாருங்கள் 60 × 4 × 5 × 31 நான் இங்கே போட்டாச்சு. இப்போ இதை மல்டிப்ளை பண்ணி பார்க்கலாம். 64 5s are 20 × 31. இப்போ எல்லா நம்பர்ஸையும் மல்டிப்ளை பண்ணி பார்த்தீங்கன்னா 6 2s are 12. 12 × 31 நமக்கு என்ன கிடைக்குதுன்னா 372 வருது. இங்கே 2 0 இருக்கிறதுனால நம்ம இங்கே 2 0 போட்டுக்கலாம். சரிங்களா. எல்லாத்தையும் மல்டிப்ளை பண்ணி நம்ம இங்கே போட்டாச்சு. இது நமக்கு என்ன, இப்போ நமக்கு வாட்ஸ் தான் நம்ம கண்டுபிடிச்சிருக்கிறோம். கிலோ வாட்ஸில் ஆன்சர் கொடுத்துருக்காங்கன்னா நம்ம என்ன பண்ணலாம், நம்ம இது வரைக்கும் கரெக்டாக போட்டுருவோம். லாஸ்ட் ஸ்டெப்பில் விட்டுட்டு வந்துடுவோம். ஸோ லாஸ்ட்டாக இதுக்கு ஒரு மார்க், இது ஒரு மார்க், 2 மார்க் போயிடும். 5 மார்க்கில் 2 மார்க் வந்து நம்ம ஈஸியாக லோஸ் பண்ணிடுவோம். அதெல்லாம் இல்லாமல் கரெக்டாக பாருங்கள். 2 zeros கேன்சல் ஆகிடுச்சுன்னா நமக்கு ரிமைனிங் என்ன 372 இருக்குது. டிவைடட் பை ஒரு 0 இருக்கிறதுனால ஒரு டிஜிட் தள்ளி பாயிண்ட் வச்சுக்கிட்டிங்கன்னா கிலோ வாட்ஸ் பர் ஹவர் நம்ம கண்டுபிடிச்சாச்சு. ஸோ எனர்ஜி கன்சியூம்டு 2 இருக்குது நமக்கு. அப்படியா கேட்டிருக்கிறாங்க, எனர்ஜி கன்சியூம்டுன்னு 1 தான் கேட்டிருக்கிறாங்க. அப்போ இது நம்ம எப்படி எழுதிக்கலாம்னா இதையும் ஆட் பண்ணி போட்டுக்கலாம். டோட்டல் எனர்ஜி என்ன அப்படிங்கிறத இங்கே கண்டுபிடிக்கலாம். ஸோ கடைசியாக போட போகிறது வந்து நல்லா பார்த்துக்கோங்க. டோட்டல் எனர்ஜி கன்சியூம்டு எத்தனை பல்பு டோட்டலாக எவ்வளோ அப்படின்னு தான் நமக்கு கேட்டிருக்கிறாங்க. ஈக்குவல் டு இது என்ன 100 வாட்ஸ் பல்பு, இது வந்து 60 வாட்ஸ் பல்பு. அப்போ எனர்ஜி கன்சியூம்ட் எழுதிக்கலாமா இந்த லைனை நம்ம, எனர்ஜி கன்சியூம்ட் 100 வாட்ஸுக்கும் ப்ளஸ் எனர்ஜி கன்சியூம்ட் 60 வாட்ஸுக்கும் ஈக்குவல் டு 100 வாட் நமக்கு எவ்வளோ வந்துச்சு 15.5 கிலோ வாட்ஸ். இதை நம்ம இங்கே மென்ஷன் பண்ணுங்க. ப்ளஸ் 60 வாட்க்கு என்ன ஆன்சர் வந்தது 37.2 கிலோ வாட்.
இப்போ இந்த அடிஷன் தெரியுங்களா, பாயிண்ட் வச்சு அடிஷன் எப்படின்னு தெரியுங்களா, நீங்கள் சைடில் போடுறேன் பாருங்க. 15.5ன்னு போட்டாச்சு ஃபர்ஸ்ட் நம்பர். செகண்ட் நம்பர் போடும்போது பாயிண்ட் எங்கே இருக்கோ அங்கே டேரெக்டாக பாயிண்ட் வச்சுக்கோங்க அதுக்கு நேராக. அதுக்கப்புறமா நம்ம இதை போட்டோன்னா நமக்கு மிஸ்டேக் வராது. இப்போ ஆட் பண்ணி பாருங்க, 52.7ன்னு வருதுங்களா. அப்போ ஆன்சர் நமக்கு எப்படி எழுதலாம், இங்கே 52.7 kW/h. இதோட நமக்கு ஆன்சர் முடிஞ்சிச்சு. செகண்ட் சம் முடிச்சாச்சு. தேர்ட் கொஸ்டின் பாருங்க. A torch bulb is rated at 3 volts and 600 mA. calculated 3 கேட்டிருக்கிறாங்க. பவர், ரெசிஸ்டன்ஸ், எனர்ஜி கன்சியூம்டு 3மே கேட்டிருக்கிறாங்க. ஸோ என்னென்ன கிவன் பாருங்க. வீன் கொடுத்துருக்கிறதுனால இது என்ன, பொட்டன்ஷியல். இப்போ பொட்டன்ஷியல் இஸ் ஈக்குவல் டு 3 வோல்ட்டுங்களா. இப்படி நம்ம எடுத்துக்கலாமா. பொட்டன்ஷியல்னா வி, சிம்பிள் வந்து வி, அது வந்து 3 வோல்ட்ஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க, ஏன்னு கொடுத்துருக்காங்க. ஏன்னா ஆம்பேர். அப்போ நம்ம இதை கரண்ட்னு வச்சுக்கலாமா. கரண்டோட சிம்பிள் என்ன, ஐ இஸ் ஈக்குவல் டு 600 mAன்னு கொடுத்துருக்காங்க. யூனிட் வந்து கரண்ட்டுக்கு ஏ தான், சரிங்களா. இங்கே நமக்கு மில்லி ஆம்ஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ கிவன்லேயே நமக்கு கொஞ்சம் சேஞ்சஸ் இருக்கும். மில்லி ஆம்ஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. நமக்கு எப்படி வேணும், அப்போ நமக்கு ஆம்பேரில் தான் வேணும். இதை எப்படி கன்வெர்ட் பண்ணிக்கலாம்னா 600 இந்த எம்முக்கு மில்லி ஆம்ப்லேருந்து ஆம்பேருக்கு போடுறதுக்கு 10⁻³ சரிங்களா. டிவைடட் பை 1000 போட போகிறோம், அவ்வளோதான். 600 -3 இங்கே 10⁻³ 1000 -3 டிவைடட் பை 1000 அப்படிங்கிறத நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். இப்போ கேன்சல் பண்ணி பாருங்க, 20 கேன்சல் ஆகிடும். இஸ் ஈக்குவல் டு 6ன்னு இருக்கு. கீழே ஒரு 0 இருந்ததுன்னா ஒரு டிஜிட் தள்ளி நம்ம பாயிண்ட் வச்சுக்கணும். எப்படின்னா பாயிண்ட்டுக்கு முன்னாடி 0 சேர்த்துக்கணும். அப்போ 0.6 ஏ. அப்போ ஐயோட வேல்யூ என்ன, நமக்கு 0.6 ஆம்பியர்ன்றது கண்டுபிடிச்சிச்சு. ஸோ பொட்டன்ஷியலும் தெரியும், வியும் நமக்கு தெரியும், ஐயும் நமக்கு தெரியும். என்ன கண்டுபிடிச்சு சொல்லியிருக்காங்க, நமக்கு பவர் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. பவருக்கான ஃபார்முலா இது மூணுத்தையுமே நீங்கள் ரிலேட் பண்ணீங்கன்னா பவருக்கு என்ன ஃபார்முலா, P இஸ் ஈக்குவல் டு VI தான் நமக்கு ஃபார்முலா. வியும் தெரியும், ஐயும் தெரியும். அப்படியே போட்டுக்கலாமா. ஃபர்ஸ்ட்டுக்கு ஆன்சர் என்ன, நமக்கு அப்படியே நம்ம சால்வ் பண்ண வேண்டியது தான். P இஸ் ஈக்குவல் டு V என்னன்னு நமக்கு கொடுத்துருக்காங்க 3. அப்போ 3 இன்டூ ஐயோட வேல்யூ என்ன 0.6 ஏ அப்படின்னு தெரியுமா. இப்போ ரெண்டுத்தையும் மல்டிப்ளை பண்ணி பாருங்க. 3 × 6 18 ஒரு டிஜிட் தள்ளி வச்சிருக்கிறதுனால பாயிண்ட் நம்ம இங்கேயும் ஒரு டிஜிட் தள்ளி வச்சுக்கிறோம். P அப்படின்னா பவர், பவரோடது வந்து வாட்ஸ் நமக்கு இங்கே சிம்பிளும் கொடுத்துக்கோங்க. செகண்ட்ல என்ன கண்டுபிடிச்சு சொல்லியிருக்காங்க, ரெசிஸ்டன்ஸ் கண்டுபிடிச்சு சொல்லியிருக்காங்க. ரெசிஸ்டன்ஸ்னா அதோட யூனிட், அது எப்படி நம்ம சிம்பிள் பண்ணுவோம், ஆர்ன்னு சொல்லுவோமா. இப்போ ஆர் வந்து நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். இதுலேயே ரெசிஸ்டன்ஸுக்கும் வியும் ஐயும் தான் கிவனே. அப்போ விக்கும் ஐயுக்கும் இருக்கிற மாதிரி ஃபார்முலா சூஸ் பண்ணிக்கோங்க. V = IR எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா வீர் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. வீர் V = IR தான் நமக்கு ஃபார்முலா. இதில் அப்படியே சப்ஸ்டியூட் பண்ண வேண்டியதான். V என்ன நமக்கு 3 அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. 3 = I வந்து 0.6, R நமக்கு தெரியாது, Rனே போட்டுக்கலாம். ஸோ என்ன நம்ம கண்டுபிடிக்க போகிறோமோ அதை நம்ம LHSல வச்சுக்கணும். ஸோ இது அப்படியே பாருங்களேன், R மட்டும் இங்கே இருக்கட்டும், 3 இருக்கு. இது ரெண்டும் மல்டிப்ளைல இருக்கு. அப்போ 0.6 இங்கே வந்துச்சுன்னா என்ன ஆகும், டிவைட்ல ஆகும். இங்கே ஈக்குவல் டு நான் R போட்டாலும் ஓகே தான், அந்த ஆருமே இங்கே போட்டாலும் ஓகே தான். இப்போ இதை அப்படியே பாருங்க மாற்றி எழுதிக்கலாம். R = 3/0.6. இப்போ சிம்பிள் சேஞ்ச் ஆகுமானா ஆகாது. ஏன்னா ரெண்டுமே அட் அ டைம்ல நம்ம சேஞ்ச் பண்ணியிருக்கோம். அப்போ சிம்பிள் சேஞ்ச் ஆகாது. இங்கே பாயிண்ட்ல இருக்கு. நம்ம இப்போ இதை எப்படி டிவைட் பண்றது, எத்தனை டிஜிட் தள்ளி பாயிண்ட் இருக்கு பாருங்க. ஒரு டிஜிட் தள்ளி பாயிண்ட் இருந்ததுன்னா × 10 போட்டுக்கலாம். கீழே நீங்க × 10ன்னு போட்டீங்கன்னா மேலே கீழே நம்ம என்ன பண்ணாலும் அதை நம்ம அப்படியே அந்த டிஃபரன்ஸ் நம்ம மேலேயும் பண்றோம். மல்டிப்ளை பண்ணி பாருங்க. 3 × 10 நமக்கு 13 வந்துருச்சு. 0.6 × 10னா இந்த 0வும் இந்த பாயிண்ட்டும் கேன்சல் ஆயிடும். நமக்கு ரிமைனிங் இருக்கிறது 6 மட்டும்தான். 6 5s are 30ன்றதை நம்ம இங்கே கேன்சல் பண்ணிக்கலாமா. அப்போ R நமக்கு என்ன தெரிஞ்சிச்சு, R = 5. ரெசிஸ்டன்ஸோட யூனிட் என்ன, ஓம் அப்படின்றத இங்கே நோட் பண்ணிக்கலாம். ஸோ AB ஃபைண்ட் அவுட் பண்ணியாச்சு. இதுலேயே C என்ன கொடுத்துருக்காங்க, எனர்ஜி கன்சியூம் இஃப் இட் இஸ் யூஸ்டு ஃபார் 4 hours. டைமிங்கோட நமக்கு கொடுத்துருக்காங்க. நம்ம B சம்ல பார்த்த மாதிரி தான் டைமிங் கொடுத்துருந்தாங்கன்னா நம்ம அப்படியே என்னென்ன நம்பர் கொடுத்துருக்காங்களோ அதை அப்படியே மல்டிப்ளை பண்ணி போட வேண்டியது தான். எனர்ஜி கன்சியூம்டுனாலே பவர் ஆஃப் பல்ப் இன்டூ டைம். பவர் நம்ம ஏதாவது ஃபைண்ட் அவுட் பண்ணி வச்சிருக்கோம்ல. நம்ம ஏற்கனவே பவர் என்னன்னு கண்டுபிடிச்சிருக்கோம், 1.8ன்னு ஃபைண்ட் அவுட் பண்ணியிருக்கோம். அதுவே ஒரு கொஷனாக கொடுத்துருக்காங்க. ஸோ ஏவோட ஆன்சர் எடுத்து எழுதிக்கலாம். பவர் வந்து 1.8 volts இன்டூ டைம் வந்து இங்கே நம்ம கொடுத்துருக்காங்க 4 hours. இப்போ ரெண்டுத்தையும் மல்டிப்ளை பண்ணிங்கன்னா 18 × 4 வந்து 72. ஒரு டிஜிட் தள்ளி பாயிண்ட் வச்சிருக்காங்கன்னா நம்ம இங்கே 7.2ன்னு வச்சுக்கலாம். எனர்ஜின்னு கொடுத்துருக்கிறதுனால நம்ம அதை வாட்ஸில் எழுதிக்கலாம். ஸோ தேர்ட் கொஷின் முடிஞ்சிருச்சு. ஃபோர்த் நான் உங்களுக்கு புக்கில் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். ஃபோர்த் கொஷின் பாருங்க. A piece of wire having a resistance R is cut into 5 equal parts. R 5 equal parts கட் பண்ணிருக்காங்க.
ஸோ இதுலேருந்து ஒரு 3 கொஷின் கேட்டிருக்காங்க. ரொம்ப ரொம்ப பெருசாக இருக்குன்றதுனால உங்களுக்கு இதில் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். ஆன்சர் வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான். How will the resistance of each part of the wire change compared with the original resistance? Original resistance-னா என்ன? 6 தான். அது கட் பண்ணதுக்கப்புறமா எத்தனை பீஸாக கட் பண்ணியிருக்காங்க? 5 பீஸாக கட் பண்ணியிருக்காங்க. அதை நம்ம இங்கே மென்ஷன் பண்ணி எழுத போகிறோம். ஃபஸ்ட்டு பாருங்கள், அவங்க என்ன கொடுத்துருக்குறாங்களோ அது நம்ம எழுதிக்கலாம். ரெசிஸ்டன்ஸ் ஆஃப் ஈச் பார்ட் அதை அப்படியே எழுதிக்கோங்க. லென்த்தாக கட் பண்ணியிருக்காங்க. 5 ஈக்குவல் பார்ட்ஸ்னா அப்போ லென்த்து தானே 5 கட் பண்ணியிருக்காங்க. அப்போ R ப்ரொபோர்ஷன் டு லென்த். புரியுதுங்களா? இது ஏன் நான் எல்லுன்னு சொல்லியிருக்காங்க இங்கன்னு? ஒரே ரெசிஸ்டன்ஸை 5 கட் பண்ணியிருக்காங்க. இப்போ லென்த்தை வந்து நம்ம கட் பண்ணியிருக்காங்க. R ப்ரொபோர்ஷன் டு எல். ஒவ்வொரு ரெசிஸ்டன்ஸ்னா ஒவ்வொரு பீஸும் என்னன்னு சொல்கிறாங்க? R 5 பீஸாக கட் பண்ணியிருக்கிறதுனால இது ஒன்றுமே 6. அப்புறம் ஆன்சர் பாருங்கள். ஒயர் வந்து எத்தனை பார்ட்ஸாக கட் பண்ணியிருக்காங்க? 5 பார்ட்ஸாக கட் பண்ணியிருக்காங்க. 1ன்னா 6ன்னு சொல்லுவோம். 5 பார்ட்டாக கட் பண்ணதுனால R/5ன்னு சொல்கிறோம். அப்போ ரெசிஸ்டன்ஸ் வந்து R/5. அவ்வளோதான். சிம்பிளாகவே நீங்கள் இதை போட்டுடலாம். நீங்கள் இதில் நோட் பண்ண வேண்டியது என்னென்னா R ப்ரொபோர்ஷன் டு எல் நீங்கள் மென்ஷன் பண்ணி காட்டணும். அவ்வளோதான். செகண்ட் கொஸ்டின் பாருங்க. இஃப் த 5 பார்ட்ஸ் ஆஃப் த ஒயர் ஆர் பிளேஸ்ட் இன் பேரலலாக போட்டது. பேரலல்னா RP, சீரீஸ்னா RS. பேரலல்னு கொடுத்துருந்தாங்கன்னா how will the resistance of the combination change என்னன்னு கேட்டிருக்கிறாங்க. ஆன்சர் பாருங்க. 5 பார்ட்ஸாக கட் பண்ணியிருக்காங்க. பேரலலாக இருந்துச்சு அப்படின்னா பேரலலுக்கு ஃபார்முலா பாருங்க. 1/RP. பேரலல்னு வந்தாலே நம்ம டிவைடில் எடுத்துக்கணும். 1/RP is equal to 1/R1 plus 1/R2 அப்படின்னு எக்ஸ்டெண்ட் ஆகிட்டே போகும். நமக்கு இங்கே எத்தனை கொடுத்துருக்காங்க? 5 ஈக்குவல் பார்ட்ஸ்ன்னு கொடுத்துருக்கறதுனால 1/RP ஈக்குவல் டு நமக்கு இங்கே R/5ன்னு ஃபைண்ட் அவுட் பண்ணி வச்சிருக்கிறோம். பேரலல் பாருங்க. 1/RP. R வந்து அப்போ நமக்கு கீழே வரணும். மேலே நம்பர் போட்டுக்கோங்க. 1 நீங்கள் கொடுத்துருக்காங்களா? அப்போ இங்கே மேலே எல்லாத்தையும் நம்பர் போட்டுக்கலாம். 5/R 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 5 டைம்ஸ் நம்ம போட்டாச்சுங்களா இங்கே? ஸோ இதெல்லாம் ஆட் பண்ணால் என்ன நமக்கு 25ன்னு வருமா? 5 10 15 20 25/Rன்னு தெரியும். அப்போ RP என்னவா இருக்கும்? 1/RP வந்து 25/R. இப்போ அதை நம்ம RPயை மேலே கொண்டு போகிறோன்னு வச்சுக்கோங்களேன். இதை அப்படியே உல்ட்டா பண்ணி போடுங்களா. RP/1ன்னு வந்ததுன்னா R/25 ஆகுமா? புரியுதுங்க நான் என்ன சொல்கிறேன்னு? இதை அப்படியே உல்ட்டா பண்ணி போட்டோம்னா 25/R என்னவாகும்? R/25 வரும். மேலே இருக்கிறது கீழே போடுறாங்க, கீழே இருக்கிறது மேலே போடுறாங்க. அவ்வளோதான். நமக்கு RP தான் கேட்டிருக்காங்க. RPயோட வேல்யூ என்னன்னு கண்டுபிடிச்சிருக்கோம்? R/25. அவ்வளோதான். /1ன்னு வந்தால் நம்ம அதை கணக்கில் எடுத்துக்க வேண்டாம். சி கொஸ்டின் பாருங்கள். What will be the ratio? ரேஷியோவில் கேட்டிருக்கிறாங்க. எஃபெக்டிவ் ரெசிஸ்டன்ஸ் இன் சீரீஸ் கனெக்ஷன் டு தட் ஆஃப் த பேரலல் கனெக்ஷன். சீரீஸுக்கு எப்படி இருக்குது, பேரலலுக்கு எப்படி இருக்குன்னு அதோட ரேஷியோவை காட்டுங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நமக்கு என்ன இதில் ஃபைண்ட் அவுட் பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள். இதுலேருந்து எடுத்துக்கலாம். 1/RP ஈக்குவல் டு 25/Rன்னு எடுத்துக்கிறோம். இங்கே வெறும் Rன்னு சொல்லியிருக்கிறதுனால நம்ம இங்கே RSன்னு வச்சுக்கலாமா? இந்த இடத்துல 1/RP 25/RSன்னு வச்சுக்கலாம். இப்போ இந்த RS இங்கே போயிடுமா? இப்போ RS/RP இங்கே டிவைடில் இருக்கிறது அந்த சைட் போச்சுன்னா என்னவாகும்? மல்டிப்ளைல ஆகும். RS/RP ஈக்குவல் டு 25க்கு ஒன்றுமே இருக்கிறதுனா நம்ம இங்கே 1ன்னு வச்சுக்கலாம். ஸோ இப்படி இருக்கிறதுனா அது எப்படி எழுதிக்கலாம்னா RS/RPன்னு இருந்ததுன்னா இது ரேஷியோன்னு சொல்லியிருக்கிறதுனால அப்படியே ரேஷியோவில் வச்சுக்கோங்க. RS/RP ரேஷியோனா இந்த இஸ்டூ நீங்கள் போட்டு காட்டணும் கண்டிப்பாக. 25/1ன்னு இருக்குது. அப்போ இது 25:1ன்னு வச்சுக்கலாம். அப்போ ஆன்சர் என்ன? நமக்கு ரெசிஸ்டன்ஸ் டு பேரலல்னு கேட்டிருக்கிறதுனால 25:1 தான் நமக்கு இங்கே ஆன்சர். ஸோ இந்த யூனிட் 4ல் இருக்கிற 4 சம்ஸ்மே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஈஸியாக இருந்திருக்கும்னு நம்புறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சீக்கிரம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இது உங்களுக்கான சேனல், ஈஸியாக படிக்கலாம். தேங்க்யூ.